Hi friends, welcome to Sai Family. இதான் நம்ம part 5 வீடியோ. இதுதான் லாஸ்ட் வீடியோ, ஃபைனல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதுக்கப்புறம் தடா வீடியோ வராது, வாட்டர் ஃபால்ஸ் வீடியோ. இதுதான் கடைசி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லோரும் பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்க அப்பா எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவங்க வந்து தம்பி வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, தம்பியை நான் வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அவரை வந்து நல்லா குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பவுடர் வச்சு பொட்டு வச்சு அழகாக என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழந்தைய ரெடி பண்ணி வச்சா தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்காரு, எங்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காரு. இதுதான் அவருக்கு வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வீடியோ வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களால் நிறைய வீடியோ பண்ணுறதுக்கு நிறைய பிளேஸ்க்கு போய் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு சூப்பரான வீடியோ நாங்கள் தருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு டெலிவரி எங்கேயும் வெளியே போகிற பெருசாக தூரமாக எங்கேயும் வெளியே போகிறது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் தம்பியை கூட்டிகிட்டு இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். சேஃபாக போகணும், சேஃபாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஃபேமிலியோடு போங்க, ஜாலியாக இருக்கும் இந்த இடம்லாம். தனியாக மட்டும் போகாதீங்க, போர் அடிக்கும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் ஃபேமிலியோடு போனால் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பாருங்கள், ஃபேமிலியாக வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருப்பாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. பாருங்கள், இதை மாதிரி நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. நம்மளும் ஹாப்பியாக இருப்போம், எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம். இதுதான் நமக்கு எல்லாருக்குமே வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் உட்காந்து எப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஆச்சுன்னா, நாங்கள் மேலே வாட்டர் ஃபால்ஸ் போகணுன்ட்டு நாங்கள் நடந்து போனோம். நிறைய அங்கே வந்து பாறையாக இருந்துச்சு, ஒரே பாறை, ஃபுல்லாக பாறை. அதனால் பாதி தூரம், முக்கால்வாசி தூரம் வரையும் நாங்கள் போனோம். பட் எங்களால் ஃபுல்லாக போக முடியல, அதனால தான் அந்த வீடியோ உங்களுக்கு வரல. கொஞ்சம் கிளிப் இருந்துச்சு, சரியாக இல்லை, அதனால் நான் அந்த வீடியோ எடுக்கலை. லாஸ்ட்டாக நாங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு இங்கே விளையாடுற வீடியோ தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிட்டு தான் மறுபடியும் நடந்து போனோம். நாங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டு மறுபடியும் சரி இங்கேயாச்சும் கொஞ்சம் நேரம் நம்ம என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், தம்பியை பார்த்தீங்களா, அவங்க விளையாடுறத அப்படி பார்த்துட்ருக்காரு. தூக்கம் வர சரியான தூக்கம் இருக்குது. ஏன்னா காலையில் எந்திரிச்சார், ஒரு 5:30-6 மணி போல் அவர் எந்திரிச்சார். அதுலேருந்து தூங்கலை, அவர் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராரு. ஏன்னா தூங்கிட்டு அதெல்லாம் நம்மளால் மிஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அவர் ஷேராக தூங்காமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார். பாருங்கள், பிஸ்கெட் சாப்பிட்டான். அப்போ என்ன ஆச்சு, அங்கே நிறைய குரங்கு இருந்துச்சு. குரங்கு என்ன பண்ணுச்சு, தம்பி கையிலேருந்து பிஸ்கெட்டை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அதனால் அதே ஒரே சோகமாக உட்காந்துட்ருக்காரு. அவங்க அப்பா பாருங்கள், அவரை வந்து சிரிப்பேற்றணும்னு சொல்லிட்டு கண்ணாமூச்சி விளையாடுவார் பாருங்கள். எப்படி ஒளிறாரு, செருப்பு கீழே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்தார். அப்போ தான் அவங்க பையன் சிரிப்பான்னு சொல்லிட்டு, பையனுக்கு ஒன்றுனா ஓடி வந்துடுவார். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டே இருங்க, ஒரு குரங்கு வரும். ஆனால் குரங்கு நான் எடுக்கலை, நான் பயந்துட்டேன். அந்த பிஸ்கெட் எடுக்க போகும்போது கீழே வச்சுருவேன், தரையை தான் அது கவர் பண்ணியிருக்கோம். அப்போ பாருங்கள், அவர் என்ன ஸ்பீடில் ஓடி வராருன்னு மட்டும் பாருங்கள். வந்து அது ஓடி போயிருக்கோம், அவர் அந்த ஸ்பீடில் வந்து குரங்கு ஓடி போயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி வராருன்னு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து போடுப்பா, துணி எடுத்து போடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒளிஞ்சு கட்டி விளையாடிக்கிட்டு இருக்காரு அவங்க பையன்கிட்ட. பேசி தொண்டை போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை டேக் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன் தெரியுமா. பாருங்கள், இப்போ பாருங்கள், குரங்க வந்து அடிக்கிறேன்ட்டு சரியான காமெடி பண்ணுவார். அது ஓடி போயிடுச்சு, இருந்தாலும் சும்மா அந்த மரத்தில் போடுறாரு. அது எவ்வளோ கிளவர் பாருங்கள், சரியான ஸ்பீடு அதுக்கு. தம்பி எப்படி குதிச்சார் பார்த்தீங்களா. இப்படி தான் செம்ம ஆட்டோங்க அவர். ஏன்னா நாள் ஃபுல்லாக நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியும். அதனால் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அதனால் ஒரு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு விட்டுறது. நான் பாப்பா பார்த்துக்கிறேன், நீ பாப்பா பார்த்துக்கொண்டு பாதி நேரம் நாங்கள் 2 பேருமே மாற்றி பார்த்துக்கிட்டோம். அங்கே இருந்தவங்களும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் ஃபேமிலியாக போகணுன்னா நம்ம ஜாலியாக இருக்கலாம். தனியாக போனால் ஃப்ரெண்ட்ஸோடு போனோம்னா ஜாலியாக இருக்கலாம் தான். இதில் ஃபேமிலி முக்கியமில்ல, நம்மளை விட்டுறக்கூடாதுல்ல. பாருங்கள், நான் ஜூம் பண்ணிலாம் எடுத்திருக்கேன், அவரே தான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன். பாருங்கள், இதை மாதிரி மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ஜாய் பண்ணால் தான் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியும். என்ன செல்லம், அப்படி தானே? சொல்லுங்கள், பேசுங்க. அவர் வந்து என் கூட நிற்கிறாரு, நான் டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனாவது டப்பு தெரியுமாங்க, முடியலைங்க என்னால்.
சரி இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.